முட்டை, அரிசி மாவு, கடலை மாவு, மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயம். முட்டையை வேக வச்சு தோல் எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா கீறிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கீரல் போட்டுட்டு தான் அந்த மாவு இதில் கொஞ்சம் ஒட்டும். எல்லா முட்டையும் சின்ன சின்னதாக அப்படி கீறி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் கடலை மாவுனா ஒரு 4 ஸ்பூன் அரிசி மாவு போட்டால் போதும், கொஞ்சமாக போட்டால் போதும். அது கூட மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆப்ப சோடா தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். ஆப்ப சோடா போடாமலே நல்லா தான் இருக்கும் இந்த இது. பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி அதே மாதிரி ஊற்றிட்டு பஜ்ஜி மாவுக்கு ஊற்றுற மாதிரி தண்ணி அதே அளவு ஊற்றிட்டு கொஞ்சம் கட்டியாகவே இருந்தால் நல்லா தான் இருக்கும். முட்டையை கீரி தான் போடணும், முழுசாக போடக்கூடாது. அப்படியே முழுசாக போட்டால் அது ஒரு மாதிரி வெடித்தாலும் வெடிச்சிரும். ஆனால் லைட்டாக அங்கங்கே கீரி போடுங்க, இல்லாட்டி 2ஆக கட் பண்ணியும் போடலாம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு இந்த மாவு கூட முட்டையை மிக்ஸ் பண்ணி ஒன்று ஒன்றா மெதுவாக போட்டு எடுத்துருங்க. மாவு எல்லா பக்கமும் தடவி நல்லா மாவு நல்லா எல்லா பக்கமும் ஒட்டி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தீயை கொஞ்சம் சிம்மிலே வச்சுட்டு ஸ்டவ்வை மெதுவாக போட்டு எடுங்க ஒன்று ஒன்றா. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்துருங்க. ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் முட்டை பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு.